ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு நடராஜ் நிலா யூடியூப் சேனல். ஓகே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை வந்திருக்கோம். சென்னையில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கோம். இப்போ நிறைய பேர் நிறைய யூஸ்ட் கார்ஸ் வாங்குவாங்க. அவங்க யூஸ் பண்ண காசை விற்பாங்க. அதுக்கான ஒரு நல்ல இடம் இருக்காது. ஸோ அதை நம்பி நம்ம வாங்குறதும் கொஞ்சம் கஷ்டம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்ஸ் 24 இருக்கோம். கார்ஸ் 24 ஒரு ரொம்ப ட்ரஸ்டடான ஒரு பிளேஸ். இங்கே 140 பேராமீட்டர்ஸ் மாதிரியான குவாலிட்டி செக்ஸ்லாம் ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி இவங்க வச்சுருக்காங்க. அவ்வளோ லிஸ்ட் ஆஃப் செக்ஸ் பண்ணி அந்த காரை அவங்க வாங்குகிறாங்க. அந்த காரை அதில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா அதை ரொம்ப குவாலிட்டியான முறையில் ரெடி பண்ணி அதை விற்கிறாங்க. கார்ஸ் 24 செல் பண்ணுறவங்களும் இருப்பாங்க, பை பண்ணுறவங்களும் இருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இங்கே என்ன ப்ராசஸ் நடக்குது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி இங்கே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வந்தாச்சு, உள்ள போறோம். அந்த உள்ள எப்படி இருக்கு என்ன அப்படிங்கறதெல்லாம் உள்ள போய் பார்க்கலாம் இல்லையா? ஆனா ஆக்சுவலா நாங்க வெளியே வந்தப்பவே இங்க என்னன்னா மிகப்பெரிய ஒரு ஏரியா. கார்ஸ் 24 அந்த இது கிரவுண்ட் மிகப்பெரிய ஒரு ஏரியா. அங்க பாருங்க, அங்க இருக்கிறதெல்லாம் யார்டு. அங்கேயே கிட்டத்தட்ட ஒரு 100 கார் நிக்குது. ஸோ இந்த கடைசியில் ஒரு யார்டு இருக்கு, அங்க ஒரு 100 கார் நிக்குது. ஐயோ சாரி, ரெண்டு பக்கமே யார்ட்ஸ் நிறையா இருக்குது. அங்கே கிட்டத்தட்ட 100-150 கார்ஸ் இங்கே இருக்குது. அவ்வளோ கார் இங்கே செல் பண்ணுறாங்க, அவ்வளோ கார் இங்கே வாங்குறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப ட்ரஸ்டடாக தான் இருக்கும். ஸோ இவங்க எங்களை அப்ரோச் பண்ணாங்க. நாங்கள் சரி ஓகே எடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்களும் வந்திருக்கோம். உள்ளே போய் என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். கார்ஸ் 24 ஏரியாவே ஒரு மிகப்பெரிய ஏரியா. அவங்க இப்போ ரீசெண்டாக ஒரு 3 மாதத்துக்குள்ளே தான் சென்னையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட யார்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கார்ஸோட இந்த யார்டுக்குள்ளே நீங்கள் வந்தாலும் இங்கே எவ்வளோ கார்ஸ் வெரைட்டிஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இங்கே எந்த கார்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னா இவங்க நோட் பண்ணி வைப்பாங்க இல்லையா, என்னென்ன பிரச்சனை இருக்குது இந்த காரில் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த டாட்ஸ் ரவுண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க நோட் பண்ணி வச்ச மிஸ்டேக்ஸ் தான். ஸோ இதெல்லாம் அவங்க ரெக்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிறக்காக இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. வந்துட்டோம் அப்படின்னா இந்த ஏரியாவே ஒரு மிகப்பெரிய பாடி ஷாப். இங்கே எவ்வளோ ஒர்க்கர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடி இன்ஸ்பெக்ஷன். இங்கே தான் அந்த 140 பேராமீட்டர்ஸ் செக்குமே பண்ணுவாங்க. இங்கே என்னென்ன அந்த ஒரு கார்னு உள்ளே வந்துருச்சுன்னா அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குது, இன்டீரியர் எக்ஸ்டீரியர் டயர் இன்ஜின் டாப் டு பாட்டம் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது இந்த பிடி இன்ஸ்பெக்ஷனில் தான் அவங்க செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்டிங்க்கு வரும். அங்கே உள்ள சின்ன சின்ன டென்ட்டு பெயிண்ட் ஒர்க்கு இது எல்லாமே டென்டிங்கில் பண்ணிவிட்டு டென்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இதை மாஸ்கிங்க்கு அனுப்புவாங்க. டென்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க பண்ணுற டென்டிங் ஒர்க்லாம் ஈவனாக இருக்கிறதுக்காக ப்ரெப் ஏரியாவில் அந்த ஒர்க்கெல்லாம் பண்ணுறாங்க. அந்த பேஸ்ட்லாம் ஈவன் பண்ணுறாங்க. மாஸ்கிங்கில் பெயிண்ட் அடிக்க வேண்டிய இடத்த தவிர மற்ற எல்லா இடத்தையுமே டோட்டலாக கவர் பண்ணிவிட்டு பெயிண்டிங்க்கு அனுப்புவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பூத். இந்த பூத்தில் தான் ஸோ இந்த பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே நடக்குது. இங்கே மேலேருந்து பார்த்திங்கன்னா ஏர் உள்ளே வரும். உள்ளே கீழ் வழியாக ஏர் வெளியே போகும். அதில் எல்லா டஸ்ட்டுமே டோட்டலாக கிளியர் ஆயிரும். ஸோ இங்கே தான் அந்த பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே ரொம்ப நீட்டாக நடக்குது. பெயிண்டிங் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பெயிண்ட் பண்ண வெஹிக்கிள்ஸ் எல்லாமே ட்ரையிங் ஏரியாவில் தான் நிற்க வச்சு அந்த பெயிண்ட்டை கூல் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் டீட்டெயிலிங் ஏரியாவில் தான் அந்த காரோட ஃபிட்டிங் ஒர்க்ஸ் அண்ட் டீட்டெயிலிங் ஒர்க்ஸ் எல்லாமே பார்க்குறாங்க. அங்கே தான் சில இன்ஸ்பெக்ஷன் ஒர்க்குமே நடக்குது. தென் வீல் அலைன்மெண்ட்டு, அதுக்கப்புறம் அந்த இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஒர்க் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கார் எந்த செக்ஷனுக்கு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் செக்ஷன். அதாவது மேஜர் மைனர் மெக்கானிக்கல் இஷ்யூஸ்லாம் ரெடி பண்ணுற செக்ஷனுக்கு அந்த காரை கொண்டு போவாங்க. அந்த இடத்துல அந்த வண்டியில் உள்ள மெக்கானிக்கல் ஒர்க் எல்லாமே ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் ஓவரால் இந்த வண்டியோட டோட்டலாக எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுக்கப்புறம் தான் குவாலிட்டி இன்ஸ்பெக்ஷனுக்கு இந்த கார் போகும். அண்ட் இந்த மெக்கானிக்கல் ஒர்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வேக்கம் அண்ட் பாலிஷிங்க்கு போகுது. இங்கே தான் டீப் க்ளீன் பண்ணுறாங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியருமே அண்ட் பாலிஷ் ஒர்க்குமே இந்த வேக்கம் அண்ட் பாலிஷிங் ஏரியாவில் தான் நடக்குது. அண்டு நெக்ஸ்ட்டு இந்த குவாலிட்டி ஏரியாவில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடி இன்ஸ்பெக்ஷனில் செக் பண்ண 140 செக் பாயிண்ட்ஸுமே கரெக்டாக ரெக்டிஃபை பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு தான் இந்த வெஹிக்கிள் ஸ்டுடியோ செக்ஷனுக்கு போகுது. இந்த ஸ்டுடியோ செக்ஷனில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் உள்ள A to Z அந்த டென்ட்டு ஸ்க்ராட்சு பெயிண்ட்டு போயிருக்கு இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் கிளியராக தெரியும். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே கிளியராக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்டுடியோ அவங்க வச்சுருக்காங்க. 360 டிகிரியில் இந்த வியூ நமக்கு கிடைக்கும் ஸ்டுடியோவில். ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு பெனிஃபிட் கார்ஸ் 24 கொடுத்துருக்காங்க.
அண்ட் 360 டிகிரி வியூவில் பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்பா முடிச்சு வந்தாச்சு. நம்ம ஆரம்பிச்ச இடத்துல நிற்கிறோம்ல, ஏன்னா அதான் வாசல். வாசலுக்கு வந்து எண்டிங் எடுத்துக்கலாம். உள்ள ரொம்ப சத்தமாக இருக்கு. அண்ட் இங்கே எனக்கு இந்த இதில் பார்த்ததுல எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து எல்லாமே ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக எல்லா ஒர்க்குமே பண்ணுறாங்க. அது எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு. இன்னொன்று வந்துட்டு அந்த 360 வியூ இருக்கு இல்லையா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஜாலியாக சுற்றி விளையாடிட்டு இருந்தா. ஆக்சுவலாக என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கணக்கில் இங்கே வந்து ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, பயங்கர எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் இருக்காங்க, ரொம்ப குவாலிட்டியாக எல்லாமே பண்ணுறாங்க, ரொம்ப சேஃப்டியாக, ரொம்ப ட்ரஸ்டடாக வாங்கலாம். காஸ்ட் 24 நான் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த ட்ரஸ்ட்டே வந்திருக்கு ஆக்சுவலாக. பட் நீங்கள் செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, இது மாதிரி பெஸ்ட்டான ப்ரைஸ்லையும் பெஸ்ட்டான குவாலிட்டிலையும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா காஸ்ட் 24 வந்து பெஸ்ட்டான ஒரு விஷயமா இருக்கும். எஸ், ஓகே. இங்கே என்ன அப்படின்னா நம்ம ஆல்மோஸ்ட் இப்போ எல்லாமே பார்த்தோம், நம்ம ஸ்டுடியோ வரைக்கும் பார்த்தோம். அந்த கார் வந்து சுற்றி காட்டுறது, அங்கே என்னென்ன ப்ராப்ளம், அதாவது ப்ராப்ளம் இல்லை, அந்த ரெடி பண்ண கார் வந்து எங்கே சன்ரூஃப் இருக்குது, எங்கே ஏசி வெண்ட் இருக்குது, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே வந்து அதில் தெரிஞ்சுக்கணும். ஏதாவது டென்ட் இருந்தாலோ சின்ன பெயிண்ட் மார்க் எது இருந்தாலோ அதில் வந்து தெரியும். அந்தளவுக்கு அந்த ஸ்டுடியோவோட கிளாரிட்டி வந்து அங்கே இருந்துச்சு. ஸோ காரை சுற்றி பார்க்குறதுக்கு தான் அந்த 360 ஸ்டுடியோ வந்து அவங்க வச்சுருக்காங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு செட்டில்மெண்ட் யார்டுன்னு சொல்லி ஒன்று தனியாக வச்சுருக்காங்க. பர்ஃபெக்டாக ரெடியான கார்ஸ் எல்லாமே வந்து அங்கே தான் வந்து சேஃபாக வைக்கிறாங்க. அங்கே இருந்தால் ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் ஆகுது அந்த காஸ்ட் 24 வெப்சைட்லலாம். நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த அவங்க கஸ்டமரை அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கு டோர் ஸ்டெப்புக்கே எடுத்துகிட்டு வந்து அந்த காரை காட்டுவாங்க. அப்படி இல்லை நம்ம நேர்லேயே போய் பார்க்கலாம், நிறைய வெரைட்டி ஆஃப் கார் பார்க்கலாம் அப்படின்னு நேரில் பார்க்கலாம்னு நினச்சா நீங்கள் அந்த யார்டுக்கே கூட நீங்கள் அதை வந்து பார்த்து அதை வந்து டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து கூட நீங்கள் பார்த்து உங்களுக்கு எப்படி சாட்டிஸ்ஃபைடாக இருக்கோ அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு இங்கே மேக்ஸிமம் இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கார் எடுக்காமல் போகவே மாட்டீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு வெரைட்டி ஆஃப் கார்ஸு, அந்த ப்ரைஸ் ரேஞ்சு எல்லாமே வந்து உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ஆஃபர்னால் நிறைய வேரியேஷன் இருக்குது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம் இங்கே. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டதில் எங்களுக்கும் சந்தோஷம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இந்த மாதிரி ஒரு யூஸ்டு கார்ஸ் வாங்கணும், பெஸ்ட் ப்ரைஸில் பெஸ்ட் குவாலிட்டியில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் காஸ்ட் 24 வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அதை கிளிக் பண்ணி செக் அவுட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருங்க. பாய் பாய்.